இன்னைக்கு கமகமன்னு சொரக்காய், முருங்கைக்காய், கத்தரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு கருவாடுனா ரொம்ப உயிர். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 சின்ன வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. பூண்டு 5-6 பல் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போது ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், சொரக்காய், ஒரு கத்தரிக்காய். கருவாட்டு குழம்போட சொரக்காய் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புளி ஊற வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சி இன்னொரு பவுலில் அந்த தண்ணியை மாற்றிக்கலாம். மறுபடி கொஞ்சம் அதே புளியில் தண்ணி ஊற்றி நான் மறுபடியும் கரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த புளி தண்ணியோட கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, கொஞ்சமாக உப்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழம்ப கூட்டி வச்சு நம்ம செஞ்சால் உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக வரும். இப்போ கூட்டி வச்ச அந்த குழம்பு புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். நான் கருவாடு போட்டுட்டேன், அதை நான் வீடியோ எடுக்கலை. உள்ளே தெரியுது பாருங்கள், வாழை கருவாடு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரொம்பலாம் இல்லை, ஒரு 5-6 பீஸ் தான் இருந்தது, அதை தான் போட்டு நான் பண்ணியிருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுதான் அந்த கருவாடு பீஸ். 5-6 இருந்தது, அதுவே கரைஞ்சிருச்சு. நான் தனியாக எடுத்து காமிக்கிறேன். தேங்க்யூ.